பிதாசுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமென். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. சபை உரையாளர் புத்தகத்திலிருந்து வாசகம். அதிகாரம் 12, இறை வார்த்தை 1. உன்னை படைத்தவரை உன் இளமை பருவத்தில் மறவாதே. வாழ்க்கை உனக்கு இன்பம் தரவில்லையே என்று நீ சொல்லக்கூடிய துயர நாட்களும் ஆண்டுகளும் வருமுன் அவரை உள்ளத்திலே நினை. ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா, உமக்கு நன்றி. கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் நம்மோடு கூட இருக்கின்றார். நாம் ஆண்டவரை உள்ளத்தில் நினைக்கக்கூடிய வேளையிலே அவர் உங்கள் மனக்கண்களுக்கு முன்பாக கடந்து வருவார். நாம் நம்முடைய வாழ்க்கையில் அநேக போராட்டங்கள் நடுவில் கடந்து சென்று கொண்டு இருக்கின்றோம். சில நேரங்களில் நீங்கள் நினைக்கலாம், என் வாழ்க்கை மாறுமா? எப்பொழுது என்னுடைய வாழ்க்கை மாறப் போகின்றது? ஏன் இப்படிப்பட்ட கஷ்டங்களை நான் சுமந்து கொண்டு இருக்கின்றேன்? என்னுடைய வாழ்க்கை மாறுவதற்கு ஏதாவது வழி இருக்கின்றதா என்று நீங்கள் ஒவ்வொரு மனிதர்களையும் தேடி சென்றிருக்கலாம், அல்லது பல புத்தகங்களை நீங்கள் வாங்கி வாசித்து இருக்கலாம், அல்லது பல காரியங்களை நீங்கள் யூடியூப்பின் வழியாகவும் மற்ற செய்திகள் வழியாகவும் நீங்கள் கேட்டிருக்கலாம். ஆனாலும் உங்களுடைய வாழ்க்கையில் எந்த ஒரு மாற்றமும் இல்லையா? இந்த நாளில் ஆண்டவர் உங்களை அழைக்கின்றார். என் மகனே, மகளே, உன்னுடைய வாழ்க்கையை மாற்றக்கூடிய தெய்வம் நான் மட்டுமே. என்னிடம் நீ திரும்பி வா, நான் உன்னுடைய வாழ்க்கையை மாற்றித் தருவேன் என்று வாக்கு கொடுக்கின்றார். ஒளிமயமான எதிர்காலத்தை தரக்கூடிய தெய்வம் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அவரே மெய்யான ஒளியாய் இருக்கின்றார். சூரியனை விட 10,000 மடங்கு ஒளிகள் படைத்த கண்களை உடையவர். உங்களை சந்திக்கக்கூடிய நேரத்திலே உண்மையிலும் உண்மையுமாக உங்களுடைய வாழ்க்கை மாறும். அதற்கு நீங்கள் அவரிடம் வர வேண்டும். அருமையான வாசகத்தை வாசிக்க கேட்டோமே. இந்த உலகத்தில் வாழ்க்கை இன்பம் தரக்கூடியதே என்று நீ சொல்லக்கூடிய நாட்கள் வரும் முன் நீ ஆண்டவரை உள்ளத்தில் நினை. ஏனென்றால் எப்படிப்பட்ட சூழ்நிலையில் நாம் வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம் என்பதை நாம் அறிந்திருக்கின்றோம், கடவுளும் அறிந்திருக்கின்றார். எனவே துயரமான காரியங்கள் வருவதற்கு முன்பாக ஆண்டவரை உள்ளத்தில் நினைத்து அவரோடு இணைந்திருந்து பாருங்கள். உங்களுடைய வாழ்க்கை உண்மையிலும் உண்மையுமாக மாறும். அன்பார்ந்தவர்களே, அநேக பேர் இளமை பருவத்திலே பாவம் செய்து சாத்தானுடைய கரத்தில் விழுந்து இருக்கிறார்கள். திருமணமான பிறகும் அவர்களுடைய வாழ்க்கையில் ஒரு மகிழ்ச்சி இருப்பது இல்லை. திருமணமாகி அவர்களுக்கு குழந்தை பிறந்த பிறகும் பிள்ளைகளுடைய ஜாதகத்தை எடுத்து அலைந்து திரிந்து கொண்டு இருப்பார்கள். படைத்தவரை நோக்கி வராதபடி படைத்த மக்களை நம்பி அவர்கள் கடந்து செல்வார்கள். எனவே இந்த நாளில் ஆண்டவர் சொல்லுகின்றார், அன்பார்ந்தவர்களே, நீங்கள் என்னோடு வாங்கள் என்று, என்னிடம் திரும்பி வாருங்கள் என்று உங்களை அவர் அழைக்கின்றார். உங்களுடைய வாழ்க்கையை மாற்றுவதற்காக அவர் இந்த நாளில் தேடி வந்திருக்கின்றார். அன்பார்ந்தவர்களே, நான் அநேக முறை சொல்வது உண்டு. ஏனென்றால் ஒவ்வொருவருக்கு முன்பாக நான் சாட்சியாய் நிற்க வேண்டும் என்பதுதான் அவருடைய விருப்பமாய் இருக்கின்றது. நானும் ஒரு பாவ வாழ்க்கை வாழ்ந்தவன் தான். ஆண்டவருக்கு பிரியமில்லாத வழிகளில் நடந்தவன் தான். என் ஆண்டவருக்கு முன்பாக நான் பாவம் செய்தவன் தான். ஆனால் 25 வயது இருக்கக்கூடிய நேரத்திலே ஆண்டவர் என்னை தொட்டார். 27 வயதிலே அவருடைய குருத்துவ பணிக்காக என்னை அழைத்தார். ஆண்டவருடைய அழைப்பை ஏற்று, ஆண்டவரே, என்னுடைய வாழ்க்கை முழுவதும் மாறி போய்விட்டதே என்று நான் சொன்ன நாட்களும் உண்டு. அப்பொழுது என்னுடைய கரங்களை பிடித்து அவர் சொன்னார், உனக்கு ஒரு தகப்பனாக, ஒரு தாயாக இருந்து நான் வழிநடத்துவேன், உன்னை ஒரு நாளும் கைவிட மாட்டேன் என்று சொல்லி இந்நாள் வரை என்னை வழிநடத்தி கொண்டு இருக்கின்றார். ஏனென்றால் அவரோடு இணைந்திருக்கக்கூடிய வேளையிலே, அவரை உள்ளத்தில் நினைக்கக்கூடிய வேளையிலே அவருடைய பரிசுத்த இரத்தத்தினால் அவர் நம்மை கழுவுகின்றார். நல்ல பாவ சங்கீர்த்தனம் செய்யக்கூடிய வேளையிலே நீங்கள் முழுவதுமாய் கழுவப்பட்டு ஆண்டவர் உங்களுடைய சரீரத்தையும் உள்ளத்தையும் ஒரு சிறு குழந்தையினுடைய சரீரத்தை போலவும் உள்ளத்தை போலவும் அவர் மாற்றுகின்றார். அதை விட்டுவிட்டு நான் பாவத்திற்கு அடிமையாகி மீண்டும் மீண்டும் அதே பாவங்களை செய்து கொண்டு இருந்தேமே என்றால் ஆண்டவர் இவ்வாறு சொல்லுவார். கலாத்தியர் 3:1 சொல்லப்பட்டு இருக்கின்றது, அறிவிலியான கலாத்தியரே, உங்களை மயக்கியோர் யார்? இயேசு கிறிஸ்து சிலுவையில் அறையப்பட்டவராய் உங்கள் கண்முன் படம் பிடித்து காட்டப்படவில்லையா என்று
ஆண்டவர் உங்களிடம் கேட்கக்கூடிய நாள் வருவதற்கு முன்பாக உங்களுடைய வாழ்க்கையை மாறும்படியாக ஆண்டவரிடம் ஒப்புக் கொடுத்து ஜெபியுங்கள். அவரால் மட்டுமே உங்களுடைய வாழ்க்கையை தொட முடியும். அவரால் மட்டுமே உங்களை சந்தித்து உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு பெரிய அற்புதங்களை செய்ய முடியும். ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகின்றது, சபை உரையாளர் 11வது அதிகாரம் 10வது வார்த்தையில், மன கவலையை ஒழியுங்கள், உடலுக்கு ஊறு வராதபடி காத்து கொள்ளுங்கள், குழந்தை பருவமும் இளமையும் மறையக்கூடியவையே என்று ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகின்றது. அப்படி என்றால் இளமை பருவத்திலே, அந்த இளமை இரத்தத்தில் இருக்கக்கூடிய வேளையிலே அநேக பாவங்களை செய்திருப்போம். அன்பார்ந்தவர்களே, கவலை வேண்டாம். இந்த நாள் வரை நம்மை ஆதரித்து வழிநடத்தி கொண்டிருக்கக்கூடிய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவிடம் வாங்க. அவர் உங்களை முழுவதுமாய் குணமாக்கி உங்களுடைய வாழ்க்கை முழுவதையும் அவர் விடுவார். எவ்வாறு என்னை சந்தித்து என்னை தொட்டு என்னுடைய வாழ்க்கை முழுவதையும் மாற்றினாரோ அதே ஆண்டவர் உங்களுடைய வாழ்க்கையை மாற்ற இந்த நாளில் உங்களை தேடி வந்து இருக்கின்றார். எப்படிப்பட்டவர்களாய் இருக்கலாம், விபச்சாரத்தில் பிடிப்பட்ட பெண்ணை கூட மன்னித்து ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இனி பாவம் செய்யாதே, நான் உன்னுடைய பாவங்களை மன்னித்து விட்டேன் என்று சொல்லி அனுப்பியவர் உங்களையும் பார்த்து சொல்லுவார், என் மகனே மகளே, நான் உன்னுடைய வாழ்க்கையை மாற்றுவதற்காக வந்திருக்கின்றேன். எனவே அதற்கு முன்பாக உன்னுடைய பாவங்களை அறிக்கையிட்டு முழுமையாய் நீ உன்னை கழுவிக்கொள் என்று அவர் சொல்லக்கூடிய நேரம் வருவதற்கு முன்பாக நாம் பாவ சங்கீர்த்தனம் செய்து நம்முடைய பாவ மன்னிப்பை ஆண்டவருடைய கரத்திலிருந்து பெற்றுக்கொள்ள வேண்டும். அப்பொழுதுதான் நம்முடைய உள்ளத்தில் ஒரு ஆறுதல் கிடைக்கும். எரேமியா புத்தகம் 15வது அதிகாரம் 20வது வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, உன்னை விடுவிக்கவும் காக்கவும் நான் உன்னோடு இருக்கிறேன் என்கின்றார் ஆண்டவர். உங்களையும் என்னையும் விடுவிக்க நம்மோடு கூட இருக்கக்கூடிய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த நாளில் நம்மளை பார்த்து சொல்லுகின்றார், நான் இருக்கிறேனே மகனே மகளே, நான் உன்னுடைய வாழ்க்கையை மாற்றுவேனே. இந்த நாளில் உன்னுடைய வாழ்க்கை மாறப்போகின்றது. நீ எப்படிப்பட்ட வாழ்க்கை வாழ்ந்திருக்கலாம், கஷ்டத்தோடு இருக்கலாம், எல்லாவற்றையும் இழந்து போய் இருக்கலாம், உன்னுடைய பிள்ளைகள் உன்னை வெறுத்து இருக்கலாம், குடும்பத்தில் குழப்பத்தோடு இருக்கலாம், சண்டை சச்சரவோடு இருக்கலாம், எல்லாவற்றையும் இந்த நாளில் நான் மாற்றப் போகிறேன் என்று ஆண்டவர் சொல்லுகின்றார். எனவே அன்பார்ந்தவர்களே, எல்லாவற்றையும் புதியதாக்கக்கூடிய நற்கருணை நாதர் நமது நடுவில் இருக்கின்றார். அவரிடம் கேளுங்கள், போராடி ஜெபியுங்கள். என்னுடைய வாழ்க்கை மாற வேண்டும், கணவருடைய வாழ்க்கை மாற வேண்டும், மனைவியினுடைய வாழ்க்கை மாற வேண்டும், பிள்ளைகளுடைய பழக்க வழக்கங்கள் மாற வேண்டும் என்று சொல்லி கேளுங்கள். இந்த நாளில் ஆண்டவர் ஒரு புதிய வாழ்க்கையை உங்களுக்கு தருவார். எனவே அதற்காக சிறிது நேரம் என்னோடு இணைந்து ஜெபிப்பீர்களா? இப்பொழுது நாம் ஜெபிக்கலாம். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தை, இந்த அருமையான காலை பொழுதிற்காக மக்கள் நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் சுவாமி. இந்த புதிய நாளிலே தகப்பனே, நீர் எங்களுக்கு வாக்கு கொடுத்திருக்கின்றேன், உன்னுடைய வாழ்க்கையை நான் மாற்றுவேன் என்று சொல்லி. ஆண்டவரே, எங்களுடைய வாழ்க்கையை மாற்றுவதற்காக எங்களோடு கடந்து வந்திருக்கிறவரே, புது செயலை செய்யக்கூடிய தெய்வமே, உம்மை நன்றியோடு நாங்கள் ஆராதிக்கிறோம் அப்பா. எங்களுடைய வாழ்க்கை எப்படி மாறும் என்று எண்ணி தவித்த நாட்கள் உண்டு. இந்த நாளில் உமது வார்த்தைகள் எங்களுக்கு ஆதரவாக ஆறுதலாக இருக்கின்றது. எஸ்ஐயா தீர்க்கதரிசி புத்தகம் 43வது அதிகாரம் 19வது வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, இதோ புது செயல் ஒன்றை நான் செய்கிறேன் என்று சொல்லி புது செயலை செய்யக்கூடிய பிள்ளைகளாய் மாற்றிடுவீராக. உண்மையோடும் உத்தமத்தோடும் நடக்கக்கூடிய பிள்ளைகளாய் மாற்றிடுவீராக. எங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பழக்க வழக்கங்களும் தீய நண்பர்களும் எங்களை விட்டு கடந்து செல்லும்படியாக ஜெபிக்கிறேன் சுவாமி. எஸ்ஐயா தீர்க்கதரிசி புத்தகம் 49வது அதிகாரம் 8வது வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, ஆண்டவர் கூறுவது இதுவே, தகுந்த வேளையில் நான் உனக்கு பதிலளிப்பேன் என்று சொல்லி. ஆண்டவரே, இந்த நாளில் எனக்கு நீர் பதிலளித்து இருக்கின்றீர். இதோ இந்த காணொளியின் வழியாக உம்மை நோக்கி ஜெபிக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு பதிலளித்துக் கொண்டு இருக்கின்றீர். அவருடைய வாழ்க்கை மாறும்படியாக ஜெபிக்கின்றேன் சுவாமி. யார் யாருக்காக ஜெபிக்கிறார்களோ அவர்களுடைய வாழ்க்கை மாறட்டும், என்னுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கை மாற வேண்டும் என்று சொல்லி உருக்கமாய் ஜெபித்துக் கொண்டு இருக்கக்கூடிய தாய்மார்கள் உண்டு. என்னுடைய கணவன் குடிப்பழக்க
பழக்கத்திலிருந்து வெளியிலே வர வேண்டும் என்று சொல்லி கண்ணீரோடு ஜெபிக்கக்கூடிய தாய்மார்கள் உண்டு. அவர்களை நீர் தொடுவீராக, குடும்பத்தில் மாற்றத்தை கொடுப்பீராக. எல்லாவற்றையும் மாற்றி ஆண்டவரே என்னுடைய வாழ்க்கையை ஆண்டவர் மாற்றிவிட்டார் என்று சொல்லி உமக்கு சாட்சியாய் நிற்கக்கூடிய பிள்ளைகளாய் மாற்ற வேண்டுமாய் நோக்கி ஜெபிக்கின்றேன். இந்த அதிகாலையிலே நீர் எங்களுடைய ஜெபங்களை கேட்டதற்காக நன்றி. எங்களுடைய ஜெபங்களை கேட்டு பதில் தந்து பிள்ளைகளை தொட்டுவித்ததற்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம். மீட்பெரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்புக் கொடுத்து எங்கள் தாய் கன்னிமரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் எங்கள் நல்ல தந்தையே. ஆமேன் ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவை, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உம்முடைய ராஜ்யம் வருக, உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விளைவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசனுடைய மாதாவை, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். அன்பார்ந்தவர்களே, நம்முடைய வாழ்க்கையை ஆண்டவர் இந்த நாளில் மாற்றி இருக்கின்றார். அவரிடம் கேளுங்கள். எல்லா மாற்றமும் அவரிடம் இருந்து மட்டுமே தான் வரும். நாம் அதற்கு முயற்சி செய்யக்கூடிய வேளையிலே, அவருடைய பாதத்தில் இருந்து ஜெபிக்கக்கூடிய வேளையிலே அவர் முழுவதுமாய் நம்முடைய வாழ்க்கையை மாற்றுவார். இந்த நேரத்தில் நற்கருணை நாதர் வைத்திருக்கக்கூடிய புதிய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.